டு ஆல் இன் ஒன் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த நோம்பு திறப்பாங்கள்ல, ஸோ அவங்க திறக்கப்போ என்னென்னா வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஃபுட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அதான் அன்றைக்கி இதோட ஃபஸ்ட்டு விளாகிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க சாப்பிட்லாம். இப்போ எடுத்தோன்னே இப்போ இன்றைக்கி வந்து 6:30 டைம் எங்களுக்கு வந்து கடலூரில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து கரெக்டாக 6:30, அந்த 6:30 6:31 இந்த 1 செகண்ட் 60 செகண்ட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று வாயில் வச்சிடணும். அதுதான் இப்போ டைம் ஆகிடுச்சு. நான் வந்து எதுவும் அதே நிறைய பேர் வந்து டேட்ஸ் வைப்பாங்க. சரி நான் வந்து இந்த தடவை கடல் பாசி வைக்க போகிறேன். இது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு, கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பிஸ்தா ஃப்ளேவர் இருக்குது. எனக்கு ரொம்ப பிஸ்தா ஃப்ளேவர்னால் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குதுன்னு நான் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிகர்தண்டா, இது ஃப்ரூட் சாலட்டு, இது வடை, இது வந்து ஆலுபாம். நெக்ஸ்ட்டு இது கடலை வடை, உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு இது கடல் பாசி, இப்போ தான் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் ஃபைனலாக இங்கே இது ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. இது வந்து கஞ்சி, இது தண்ணி. ஓகே கைஸ், இப்போ நான் நெக்ஸ்ட்டு தண்ணி குடிக்க போகிறேன். ரொம்பவே தாகமாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா கஞ்சி எடுத்துக்கிறோம். இப்போ எப்பவுமே கஞ்சி எனக்கு வடை தொட்டு சாப்பிட ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வடையை தொட்டு சாப்பிட போகிறேன். வடை ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தடவை நல்லா வெந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். நேற்று வந்த வடை கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். இதை பாருங்க, மிளகா ஆட் பண்ணியிருக்காங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் இந்த நோம்புக்கு இதில் சாப்பிட்றா அது தனி டேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நல்லா ஊறி போய் சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் அது. நெக்ஸ்ட் ஆலுபாம் ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த ஆலுபாம் அப்படின்றது வந்து ஒரு காரமான ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். வெளியில் நல்லா சாப்பிட்ட பார்க்க ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும், அதேமாதிரி காரமாகவும் இருக்கும். அதிகமாக இப்போ வந்து பெப்பர் ஆட் பண்ணியிருப்பாங்க. பெப்பரு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருப்பாங்க. இது நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் இந்த வீட்டில் வந்து இந்த டிஷ் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. எனக்கு மட்டும் ரொம்ப பிடிக்கும், என்னென்னு தெரில. நல்லா பெப்பராக நல்லா காரமாக இருக்கும். நான் வந்து அதிகமாக காரம் சாப்பிடுவேன். வேறு லெவலில் இருக்குது.
நெக்ஸ்ட்டு வடை. வடை கூட நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், டிங் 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 நல்லா அமுங்குது. கருவேப்பிலை போட்டிருக்காங்க. எனக்கு வந்து மிளகா வந்திருக்கு பாருங்கள். காலையிலேருந்து சுத்தமாக சாப்பிடல, தண்ணி கூட கொடுக்க, வெறும் எச்சி வேணால் முடியுங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம கஞ்சி குடிப்போம். அடுத்து இந்த கஞ்சி பற்றி நான் சொல்லி ஆகணும். இப்போ இந்த டைமில் வந்து கஞ்சி வந்து எங்கேயுமே கிடைக்காது, எந்த மாதத்துலையும் கிடைக்காது. ஏன்னா இந்த குவாரண்டைனால, இந்த கொரோனா எஃபெக்ட்னால எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த கஞ்சி வந்து நாங்கள் எங்கேயுமே வாங்கலை, நாங்கள் வந்து வீட்லேயே செஞ்சோம். ஸோ வீட்லேயும் நல்லா தான் செய்வாங்க. ஸ்டார்டிங்கில் நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் ஃபாஸ்டிங் வைக்கும்போது அவ்வளோவா இந்த மாஸ்கில் வர டேஸ்ட் வரல. ஸோ போக ட்ரை பண்ணி இப்போ அந்த டேஸ்ட் வந்துச்சு. இப்போ மாஸ்கில் போட்டிருக்கோம், அதே மாதிரி வீட்லேயும் செய்கிறாங்க, டேஸ்ட் அப்படியே வந்துடுச்சு. ஆனால் எனக்கு பிடிச்ச தென் இது கடல் பசி செம்மையாக இருக்கும். தென் அட் லாஸ்ட் நம்ம எதுக்கு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா போகலாமா இல்லாட்டி ஃப்ரூட் சலாட்டா? ஜிகர்தண்டா போகலாம். ஓகே, என்ன போட்டிருக்காங்கன்னா சஜ்ஜா சீட்ஸ் போட்டிருக்காங்க, அப்புறம் இந்த பாதாம் பீசின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதெல்லாம் போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜிகர்தண்டா அதெல்லாம் ஐஸ்கிரீம் கலந்துருக்காங்க, பால். ஐஸ்கிரீம் இன்னும் நான் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை கலக்கி விட கரெக்டாக வரும். இப்போ ஓகே, டேஸ்ட் வருது, நல்லாயிருக்கு. காலையில் நோம்பு நேரத்தில் குடிக்கிறது வந்து ரொம்ப இதமாக இருக்குது.
ஓகே, கடைசியாக மீறி குடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ரூட் சாலட். நிறைய பேருக்கு தெரியும். ஆக்சுவலாக இந்த ஐஸ்கிரீம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வெளிலே வாங்கலை. ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டாக் இருந்துச்சு, பட் இப்போ வந்து ஸ்டாக் இல்லை. ஐஸ்கிரீம் நாங்கள் வந்து வீட்டிலே தான் செஞ்சோம். ஐஸ்கிரீம் நல்லா வந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டான செம்மையாக வந்துச்சு. இப்போ அந்த கஸ்டர்ட் செஞ்சோம், இதுக்கும் ஐஸ்கிரீம் பண்ணுறாங்க. இந்த ஐஸ்கிரீமும் நாங்கள் வீட்டில் தான் செஞ்சோம். சரி வாங்க சாப்பிட்டு போகலாம் எப்படி இருக்குன்ட்டு. பொமோகிரானட், தேங்காய், லைட்டாக பனானா போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த கஸ்டர்டு பவுட்ரு, அது ஐஸ்கிரீம் பால், அவ்வளோதான். ஆப்பிள் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்குது. அந்த இது என்ன ஜிகர்தண்டில் மட்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஐஸ்கிரீம் போட இன்னும் நல்லாயிருக்கும். அதுதான் வேறு ஒன்றும், மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்னொன்று எக் போண்டா நான் மறந்துட்டேன். எக் போண்டா இங்கே இப்படி காட்டுறேன். இது வந்து ஆஃப் எக் போட ஐயோ கொஞ்சம் இதாக வந்துடுச்சு. ஸோ உங்களுக்கு நான் சாப்பிட்டு பதில் சொல்கிறேன். இதுக்கு நல்லா வந்திருக்கு. அதுமாதிரி இப்போ நான் ஏசியில் சாப்பிட்றனால கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் போயிருக்கு. அதான் இப்போ ஏசியில் சாப்பிட்றனால. அவ்வளோதான் கைஸ். இதெல்லாம் தான் வந்து நாங்கள் நோம்புக்கு வைப்போம். இது உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃபஸ்ட்டு vlog எதுவும் கரெக்ஷன் நினச்சா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரம்ஜான் என்னென்ன சாப்பிடுவாங்க யாருக்கும் தெரியலைன்னா அவங்க நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். பாய்.